ஹலோ வீவர்ஸ், நான் உங்களுக்கு சாதா மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, இந்த காலை ஒன்று மேலே ஒன்று இப்படி சென்டரில் வச்சுக்கணும். ரொம்ப நடுப்பில் வச்சா உங்களுக்கு பேலன்ஸ் சரியாக வராது. இது இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த வீலை கையில் சுற்றணும். இப்போ சுற்றும் போது நீங்கள் ரிவர்ஸ் போகக்கூடாது. ரிவர்ஸ் போனாக்கா உங்களுக்கு நூல் சிக்காயிடும், தையல் வராது. அதனால் இப்படி ஒரு 2-3 தடவை சுற்றிட்டு கால் இது சாதா மிஷின். சரிங்களா? இப்போ இப்படியே